Hi friends, rainy season start ஆயிடுச்சு. ஸோ இந்த 5 விஷயங்களை நீங்கள் செக் பண்ணுறது மூலமாக உங்கள் வெஹிக்கிளை நீங்கள் ரெய்னி சீசனுக்கு ரெடி பண்ணிடலாம். த ஃபர்ஸ்ட் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் வைப்பர். ஸோ அந்த வைப்பரில் வர்ற அந்த ரப்பர் பிளேடை செக் பண்ணுங்கள். அது ஓன் அவுட் ஆகிருந்துச்சு அப்படின்னா மாற்றிடுங்க. பிகாஸ் சம்மர் டைமில் அது ஃபுல்லாக ஹார்டன் ஆகிருந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம ரெய்னி சீசனில் வைப்பர் யூஸ் பண்ணும்போது நம்ம விண்ட்ஷீல்டை அது ஸ்க்ராட்ச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அட் த சேம் டைம் அது ஃபுல்லாக வைப் பண்ணாமல் பேச்சஸ் விடுறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அதனால் அதை நீங்கள் மாற்றுறது ரொம்ப நல்லது. செகண்ட்லி, நம்ம வண்டியில் இருக்க ஏசி கரெக்டாக வேலை செய்யுதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. மழை காலத்தில் ஏசி தேவைப்படாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. மழை காலத்தில் தான் ஏசி அதிகமாக தேவைப்படும். ஏன்னா டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ்னால வண்டியோட கண்ணாடி இருக்கு இல்லையா, அதோட உள்புறத்தில் மிஸ்ட் ஃபார்ம் ஆகும். அதை இந்த ஏசினால தான் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி ஏசியோட டிஃபாகர் கரெக்டாக வேலை செய்யுதான்றதை செக் பண்ணிக்கோங்க. டிஃபாகர் எதுக்கு அப்படின்னா ஏசி காற்றை நம்ம விண்ட்ஷீல்டுக்கு டைரக்ட் பண்ணிவிடும். ஸோ அந்த சிஸ்டம் உங்கள் வண்டியில் சரியாக வேலை செய்யுதான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள் வண்டியில் ஏசி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு துணி யூஸ் பண்ணுங்கள். அந்த துணியை வச்சு மட்டும் அந்த மிஸ்ட்டை கிளியர் பண்ணுங்கள். உங்கள் கையை வச்சு கிளியர் பண்ண வேணாம். ஏன் அப்படின்னா உங்கள் கையில் இருக்க எண்ணெய் பிசுக்கு கண்ணாடியில் ஒட்டிருச்சு அப்படின்னா நமக்கு விஷன் சரியாக தெரியாது. ஸோ அதனால் செப்பரேட் துணி யூஸ் பண்ணி அந்த மிஸ்ட்டை கிளியர் பண்ணுங்கள். மூணாவதாக உங்கள் வண்டியில் இருக்க டயர்ஸை செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ரெய்னி டைமில் ரோடு சர்ஃபேஸ் எல்லாமே ஸ்லிப்பரியாக இருக்கும். ஸோ அதனால் உங்கள் டயரில் மினிமம் பட்டன்ஸ் இருக்கணும். அப்படி பட்டன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் டயர்ஸை சேஞ்ச் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஒரு டயரோட லைஃப் டைம் அப்படின்றது 2 to 3 இயர்ஸ் தான். அந்த 3 இயர்ஸை கிராஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் டயர்ஸை சேஞ்ச் பண்ணிவிடுங்க. உங்களோட ஸ்டெப்னியவும் செக் பண்ணுங்கள். பிகாஸ் எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது ரெய்னி டைமில். ஸோ அதனால் நம்ம ஸ்டெப்னியோட கண்டிஷனையும் நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கோங்க. நாலாவதாக உங்கள் வண்டியில் இருக்க லைட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. லைக் ஹெட்லைட்ஸ், பார்க் லேம்ப், இண்டிகேட்டர்ஸ், ஹசார்ட் லைட்ஸ், ஃப்ரண்ட் ஃபாக் லேம்ப், ரியர் ஃபாக் லேம்ப், அப்படி எல்லா லைட்டும் செக் பண்ணிக்கோங்க ஒழுங்காக எரியுதா அப்படின்றது. ரீசன் என்னென்னா ரெய்னி டைமில் விஷன் கம்மியாக இருக்கும். அதனால் நமக்கு அடுத்தவங்க தெரியணும், அடுத்தவங்களுக்கு நம்ம தெரியணும். ஸோ அதனால் இந்த லைட்ஸ் எல்லாமே கரெக்டாக வேலை செய்யுதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அஞ்சாவதாக நம்ம வண்டியோட பேட்டரியை செக் பண்ணுங்கள். அது போக வயர்ஸ் எதுவும் ஓப்பனாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் எதுவும் வயர்ஸ் ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா அதை இன்சுலேட் பண்ணிடுங்க. பிகாஸ் நம்ம மழை டைமில் வண்டி ஓட்டும்போது தண்ணி உள்ளே தெறிக்கிறதுனால இந்த வயர்ஸில் ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேட்டரி டெர்மினல்ஸில் தேவைப்பட்ட ஜெல் அப்ளை பண்ணிடுங்க. இதனால் பேட்டரியோட டெர்மினல்ஸ் கரோஷன் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி மழை டைமில் ஃபியூஸ் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸ்பேர் ஃபியூசஸ் கொஞ்சம் வாங்கி கையில் வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்களும் என்னை மாதிரி வண்டியை வீட்டுக்கு வெளியே நிப்பாட்டி கவர் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா மழை வர்றதுக்கு முன்னாடி அந்த கவரை கலட்டிடுங்க. ரீசன் என்னென்னா மழை வரும்போது அந்த கவரில் இருக்க அழுக்கு வண்டியை ரொம்ப அழுக்காக்கிரும். அதுவும் போக வண்டியோட ஷைனிங்கை நாள்பட அதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வண்டியை மரத்து கீழே பார்க் பண்ணாதீங்க, மெயின்லி மழை டைமில். ரீசன் என்ன அப்படின்னா அந்த மரத்துலேருந்து பிரான்ச்சோ இல்லை இளநியோ தென்னை மட்டையோ விழுகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாம் தான் ரெய்னி சீசனில் நம்ம செக் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் ஹாவ் அ குட் டே. பை.